வாங்கிட்டு வந்துட்டேன். நான் 10 ரூபா கம்மியாக கொடுத்துட்டு வந்துட்டேன் நினைக்கிறேன். அவன் என்ன சொன்னான், இல்லை ஒன்று ஒன்றா தான் பண்ண முடியும்னா. சரி ஒன்று ஒன்றா போனால் எனக்கு லாஸ் ஆகுன்னுட்டு அவனுக்கு ஏதாவது குழப்பிடுமா. மக்களே இப்போ இருக்கீங்க, நல்லா இருக்குங்களா? ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறேன். இல்லை ஒர்க்கில் இருந்தனால அதிகமாக வீடியோவே போட முடியல. ஃப்ரீயாக இருந்தேன்னா இந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ணி அப்படியே போடுறது, எடிட்லாம் பண்ணுறது கிடையாது. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா, ஒருத்தவங்க நல்லா திட்ட போகிறோம். அதாவது அமேசான்காரன் நான் ஆர்டர் போட்டேன், சில ஆஃபர்ஸ் ஓடுதில்ல, அதனால சம் ஆர்டர்ஸ்லாம் போட்டேன்னா அதெல்லாம் இன்றைக்கி அவுட் ஆஃப் டெலிவரி. காலையில் 8 மணிக்கு 7 மணிக்கு வந்துச்சு. இன்னும் அவுட் ஆஃப் டெலிவரி என்ன இருக்குது, ஆளே காணும். இப்போ தான் ஃபோன் அடித்தான், நல்லா திட்டி விட்டுட்டு இங்கே வாடான்னு சொன்னேன். நான் வர காணும். பெங்களூர் டிராஃபிக்கை பார்க்குறீங்களா? செம்ம ஹெவி டிராஃபிக்காக இருக்கும் பெங்களூரில். நான் இங்கே தான் நிற்கிறேன்னா எங்கே நிற்கிறான்னு தெரில. அதாவது ஒரு ட்ரிம்மர் ஆர்டர் போட்டிருந்தேன். நிறைய தாடி இருக்குல்ல எனக்கு, அதனால் ஒரு சின்ன ட்ரிம்மர் ஆர்டர் போட்டிருந்தேன். அப்புறம் ஒரு டிஷர்ட், அப்புறம் இன்னொரு ப்ளூடூத் ஹெட்ஃபோன் ஆர்டர் போட்டிருந்தேன். ப்ளூடூத் ஸ்பீக்கர் போட்டில் அதை வாங்குறதுக்கு தான் போகிறேன். போயிட்டு வாங்கிட்டு ஒரு அன்பாக்சிங், சின்ன அன்பாக்சிங் போட்டால் நல்லா. எங்கே நிற்கிறானே தெரில. 6-7 மணிக்கெலாம் போனால் கூட அப்போ கூட போலீஸ் பிடிப்பாங்க, நம்ம காண்டாகும். இங்கே இன்னொன்று பிரச்சனை பெங்களூரில் என்னென்னா, 2 பில்லியனரும் ஹெல்மெட் போடணும். அதுதான் இங்கே கொஞ்சம் பிரச்சனை. பில்லியனரும் ஹெல்மெட் போடணும். அது கண்ணதில் போடாட்டி நான் கூட இது வரையும் 4-5 தடவை மாட்டி ஃபைனு கட்ட சொன்னாங்க. நான் அப்படியே ஒரு 2-3 தடவை கெஞ்சோன்னா, சரி பொழைச்சிப்போ தம்பி, பாக்கெட் சின்ன பிள்ளையா இருக்கா அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. நல்லாயிருக்கும். அதனால் அது ஒரு அட்வான்டேஜாக வச்சுக்கிட்டு நான் எனக்கு பின்னாடி எடுத்துகிட்டு போகிறதுக்குலாம் ஆளில் கிடையாது. நான் தனியாக தான் போவேன். இன்கேஸ் நான் ஒர்க் பண்ணுற இடத்துல அவங்களோட சேர்ந்து போனேன்னா அப்போ சில நேரத்தில் மாட்டுவேன். அதனால தான் ஒரு ஹெல்மெட்லாம் வாங்கி வச்சுருக்கேன் அவங்களுக்கும் தனியாக. பேசிக்காக எனக்கு ஹெல்மெட் போடுற பழக்கமே இல்லை. இங்கே பெங்களூரில் வந்து பழக்கி விட்டுட்டாங்க எல்லோரும் என்ன ஹெல்மெட் போடுறா அப்படின்னு சொல்லி. இங்கே வரானே சொல்லலாம். தான் இன்றைக்கி ஒரு வாரம், நாளைக்கு ஒரு வாரம். இல்லை பேசாமல் நான் இருக்க கஃபேக்கே என்ன வர சொல்லிடலாம், அவங்க வர சொல்லலாம். ஆனால் அவர் ஏறி வரும், கஷ்டமாக இருக்கும். கீழே பேக்ஸை வச்சுட்டு திரும்பி அவர் மேலே வருவணும். இல்லாட்டி அவர் பேக்ஸை கீழே வச்சுட்டு எடுத்துருவாங்கல்ல. பெங்களூர் அதிகமாக திருட்டு போகுங்க. அது ஒரு பெரிய சம்பவமே இருக்குது. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அது என்னென்னு சொல்கிறேன், அதை பற்றி என்னென்ன நடக்கணும். எப்படியோ ஒரு தான் என்னென்ன பார்சல் வருது? 3 வந்திருக்கா. ஒரு ஷர்ட் வந்திருக்கும், ஒரு ட்ரிம்மர், இன்னொன்று ப்ளூடூத் ஸ்பீக்கர் பாக்ஸ் மாதிரி. 3 தான், அவ்வளோதான். இன்னொன்று வந்திருக்கா. ஜவுள இது இருந்து இல்லைண்ணா, இது வேறு யார்? கூகுள் பேனா? ஜிபே, ஃபோன்பே. ஜாலியாக இருக்கிறீங்க இல்லையா? எனக்கு காலையிலே வந்துருச்சு. ஆனால் உங்களுக்கு ஏன் எனக்கு நைட் லீவ் பண்ணுறீங்க? காலையில் எல்லாம் ஃபுல் மழை வந்துச்சு, அதனால எடுக்கலையோ? வாங்கிட்டு வந்துட்டேன். ஐ திங்க் நான் 10 ரூபா கம்மியாக கொடுத்துட்டு வந்துட்டேன் நினைக்கிறேன். நான் தான் அவன்கிட்ட தெளிவாக தான் சொன்னேன், எல்லா காசையும் ஒன்றா டேலி பண்ணுங்கள், டேலி பண்ணிட்டு நான் கடைசியாக எல்லாம் ஜிபே பண்ணிடுறேன், இல்லாட்டி கேஷ் அமௌண்ட்டாக பாதி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னேன்னா, அவன் என்ன சொன்னான், இல்லை ஒன்று ஒன்றா தான் பண்ண முடியும்னா. சரி ஒன்று ஒன்றா போனால் எனக்கு லாஸ் ஆகுன்னுட்டு அவனுக்கு ஏதாவது குழப்பிடுமா. அதான் இதுக்கு 10 ரூபா கம்மியாக கொடுத்துட்டு வந்துட்டேன். அதாவது 900 ரூபா சொன்னால் நான் வந்து 890 ரூபா கொடுத்துட்டு வந்துட்டேங்க. அதாவது நான் ஒரு 10 ரூபா கம்மியாக கொடுத்துட்டேங்க. ஏற்கனவே சொன்னேன், அதாவது இதுக்கு தான் 10 ரூபா கம்மியாக கொடுத்துட்டேன். எப்படின்னா, இதுக்கு பேமெண்ட் கையில் பண்ணிட்டேன், 300 கையில் கொடுத்துட்டேன். இதுக்கு வந்து 300 கையில் கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கப்புறம் இதுக்கு மட்டும் தான் கேட்டேன்னா, சரி நான் வந்து இது கையில் காசு இல்லை, அதனால் ஜிபேயில் ஒரு 560 அனுப்பினேன். 560 அனுப்பிட்டு என்னோடய கேஷ் அவன்கிட்ட ஒரு எவ்வளோ இருந்துச்சு, 20 ரூபா இருந்துச்சு. நான் அப்புறம் ஒரு கேஷாக ஒரு 300 ரூபா கொடுத்தேன்.
560, என்னோட ஒரு 20 ரூபா. மொத்தம் டோட்டலாக பார்த்தீங்கன்னா 890 வருது. 900 பில்லு. 10 ரூபி. அவன் குழம்பிட்டான் போல இருக்குது. நான் 3 வழியாக கேஷ் கொடுத்தனால ஏற்கனவே என்னோடய 20 ரூபா வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதை வேறு என்னோடய 560 அனுப்பினேன். அப்புறம் 300 கேஷாக கொடுத்தோன்னா குழம்பிட்டான். சரி போயிட்டு வாங்கன்ட்டா நானும் கிளம்பி வந்துட்டேன். இங்கே பாருங்களேன் கைஸ், இதில் வந்து பேஸ் தான் ரொம்ப தாறு மாற போர்ட்டுக்குன்னு ஒரு பிராண்ட் இருக்கும்ல, அந்த மாதிரி நல்ல பேஸாக இருக்குது. எப்படி சொல்கிறேன்னு தெரில. நல்ல பேஸாக ஃபுல் சவுண்டில் வச்சோன்னா இது மாதிரி தான் இருக்குது. இது லாங் ப்ரெஸ் பண்ணும்போது ஃபுல் சவுண்டு வருது. இதே ஒரு 1 டேப் பண்ணோன்னா சவுண்டு சேஞ்ச் ஆகுது, சாங் சேஞ்ச் ஆகுது. லாங் ப்ரெஸ் பண்ணோன்னா ஃபுல் சாங்னு வருது. மக்களே, எல்லாத்தையும் நான் என்ன பண்ணேன், வீடியோலாம் எடுத்துகிட்டு கடைசியில் எடிட் பண்ணலாம் போயிட்டு வீடியோ பார்க்குறேன், வீடியோ காணோம். சரி என்ன திரும்பியெல்லாம் எடுத்து சில இது அவங்ககிட்ட கொடுத்துட்டேன். அதனால் அதெல்லாம் போயிடுச்சு, வீடியோ இல்லை. சாரி பார்க்காதீங்க. அதனால் இன்னொன்று ஆர்டர் போட்டிருக்கேன். ஃப்ளிப்கார்ட்டில் வாட்ச் ஒன்று ஆர்டர் போட்டிருக்கேன். அது வரும்போது அது வீடியோ ஃபுல்லாக நான் அவங்க அனுப்புகிறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாய் டாட்டா, see you.